வாஸ்துப்படி ஃப்ரிட்ஜ் எங்கே வைக்கிறது, ரெஃப்ரிஜிரேட்டர். அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கில் வைக்கிறாங்க, வடக்குல வைக்கிறாங்க, கிழக்கு மத்தியத்தில் வைக்கிறாங்க. அப்படி வைக்கக்கூடாது. வச்சிங்க அப்படின்னாக்கா அங்கே பாரமானது அது ஃப்ரிட்ஜு, நிறைய பொருட்கள் உள்ளே வைப்பாங்க. அது வாஸ்து குற்றம் ஆகிடும். அதனால் நீங்கள் தென்கிழக்கில் கிச்சன் ஓரமாக உள்ளே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தென்மேற்கு பகுதியில் வைக்கலாம், மேற்கு பகுதியை ஒட்டினாப்புல வைக்கலாம். மற்ற பகுதியில் வடக்கு பக்கத்தில் வராதிங்க, கிழக்கு பக்கத்துலேயும் வராதிங்க, வடகிழக்கு பக்கத்துலேயும் வரக்கூடாது. ஏனென்றால் அது வாஸ்து தோஷமாயிடும். அதனால் நீங்கள் வைக்கிறது தென்கிழக்கில் கிச்சன் ஓரமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா தென்மேற்கு, இல்லைன்னா வடக்கு மேற்கு மத்தியத்தில் வச்சுக்கலாம். அதனால் ஏன்னா அதுலேயும் நெருப்பும் நீரும் இருக்குது, மின்சாரமும் இருக்குது, தண்ணீரும் இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக அது கவனமாக வச்சிங்கன்னா வாஸ்துப்படி ரொம்ப நாள் சிறப்பாக அது வேலை செய்யும். வாழ்த்துக்கள். வணக்கம்.